ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் ஃபார் ஆல். எப்படி இருக்கீங்க எல்லாம்? பனி மேலே சட்டுன்னு பார்க்குறீங்களா? குளிர் இங்கே பயங்கரமாக குளிருது. அப்படியே நைட்டெல்லாம் ஃபேனே தேவையில்லை போல இருந்துச்சு. அதான் வேறு ஒன்றும் இல்லை. அதான் இருந்தோம். இன்றைக்கும் ஒர்க்கர்ஸ் வருவாங்க வேலை. இன்னைக்கு கொஞ்சம் சில்லறை வேலை இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். இந்த எலக்ட்ரிக் வேலை, இந்த டாய்லெட் செட்டிங் நேற்று கொடுத்தாங்க பாருங்கள். அது நிறைய பேர் விரும்பி பார்த்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் அப்படியே முழுமையாக எடுத்தது போட்டு ரொம்ப பேர் கிட்டத்தட்ட 1.3 வியூவர்ஸ்னு போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஒர்க்கர்ஸுக்கு நம்மளும் கொஞ்சம் அழகாக போன சலுகை கொடுத்து அழகாக நம்ம போனால், ஃப்ரெண்ட்ஷிப்பாக போனால் அவங்க நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க்கர்னு சொல்லக்கூடாது, அவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு தேவை வேலை. ஆனால் எனக்கு அடித்தவங்க ரொம்ப ரொம்ப சூப்பர். எனக்கு அதை பற்றி வர்ணிக்கணுமே போலவே இருக்குது. ரொம்ப நல்ல ஆட்கள், ஃப்ரெண்டுங்க, நல்ல ஆட்கள், ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் வருவாங்க, ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக மாறுறாங்க, அவ்வளோதான். ஓகே, ரைட், பார்ப்போம். அப்புறம் சந்தோஷம்.